ஃப்ரெண்ட்ஸ் இங்க ரெண்டு பேரும் நடந்து போகும்போது யதார்த்தமா பாத்தீங்கன்னா அங்க தக்காளியை பத்தினா மிதிச்சுறாங்க. சோ இத பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா நீங்க எதுக்கு உட்கார்ந்து வியாபாரம் பண்றீங்கன்னா உங்களுக்கு வண்டி போய் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு லேடி உட்கார்ந்து வியாபாரம் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கு சொல்லிட்டு ஒரு வண்டியை பத்தி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்போ இவங்களுமே பாத்தீங்கன்னா நிறைய பலகை வச்சு வண்டியுமே பாத்தீங்கன்னா ரெடி பண்றாங்க. பட் எதுக்கு இவங்க கஷ்டப்பட்டு இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா டேலண்ட் இருக்கு. பட் இவருக்குள்ள இருக்க டேலண்ட் பாத்தீங்கன்னா மக்களுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு தெரியல. சரி நம்ம டேலண்ட் மக்களுக்கா தெரியல, நம்ம டேலண்ட் வச்சு மக்களுக்கு உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு ரோட்ல கஷ்டப்படுற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இவங்க பாத்தீங்கன்னா முடிஞ்ச ஹெல்ப் பாத்தீங்கன்னா பண்ணுவாங்க. சோ இதுக்கப்புறம் நடந்துட்டு பாக்குறது உங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிற உங்க அப்பா அம்மா வர ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெக்கல ரெட்ட கமெண்ட்ல போடுங்க. சோ கடைசில பாருங்க இவங்க ரெண்டு பேரும் மேக் பண்ண வண்டி எப்படி வேற லெவலா இருக்குன்னு.